சீமானை அதிரடியாக கைது செய்த காவல்துறை, ஆயுள் தண்டனையும் அறிவிப்பு. அதிர்ச்சியில் நாம் தமிழர் கட்சி. அதாவது மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறாக பாடல் பாடியது தொடர்பாக சீமான் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய விசாரணைக்கு விசாரணை அதிகாரி நியமனம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விசாரணை அதிகாரி வழக்கு தொடர்பான ஆவணங்களை தயார் செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். விரைவில் சீமானுக்கு சம்மன் அனுப்பப்பட திட்டமிட்டுள்ள நிலையில் அதன் பிறகு அவர் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. முன்னதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாவை ஆதரித்து அந்த கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் மறைந்த முதல்வர் கருணாநிதி பற்றி பாடிய பாடல் சர்ச்சையானது. சாட்டை துரைமுருகன் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. திருச்சி போலீசார் கைது செய்தனர். அதன் பிறகு அவர் ஜாமீனில் வெளியே வந்தார். இது தொடர்பாக பத்திரிகையாளர் சந்தித்த சீமான் சாட்டை துரைமுருகன் பாடிய பாடலையும் பாடியதோடு முடிந்தால் என்னையும் கைது செய்யுங்கள் என சவால் விட்டார். இதையடுத்து சீமான் மீது பல போலீஸ் நிலையங்களில் புகார்கள் அளிக்கப்பட்டன. சீமானுக்கு எதிராக அஜேஷ் என்பவர் சென்னை பட்டாரம் போலீசில் புகார் அளித்தாலும் போலீசார் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. இதையடுத்து அவர் மாநில பட்டியலின ஆணையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து பட்டியலின ஆணையம் சீமான் மீது வழக்கு பதிவு செய்தது. இதற்கிடையே தான் போலீசாரின் இந்த செயல் சீமானுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து திமுக குறித்தும் கலைஞர் குறித்தும் அவதூறு பரப்பும் வகையில் சீமான் பேசியதால் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்ததாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக அவருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் நாம் தமிழர் கட்சியினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.